கான்செப்ட்டுக்கு பேசிக்காக ஒரு டாடா ஏஸோ இல்லை அதை விட சின்ன வண்டியில் பண்ணுறதா ஓவராலாக என்ன பட்ஜெட் வரும் சார்? 3-4 lakhs அந்த ரேஞ்சில் இருந்து ஓரளவுக்கு ஒரு ப்ரீமியம் லுக்கில் நம்ம பண்ணலாம். டீ பாய்லர் இருக்குது, ப்ளஸ் சாண்ட்விச் பர்கர்ஸ் எதாவது பண்ணோம்னா இந்த பேனில் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். நான் அவர்கிட்ட வந்து கேட்டது சவுத் இந்தியன் கிச்சன் பக்காவாக கேட்டேங்க. அவர் அதே மாதிரி பண்ணி கொடுத்தாரு. ஏன் ஃபுட் ட்ரக்கை வந்து நீங்கள் சூஸ் பண்ணீங்க? Flexibility. You can put your truck where you want. நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்சோம். ஒரு டிஷ்ஷு 200 விற்கிறாங்க அப்படின்னா அதே டிஷ்ஷை என்னால் 50 ரூபா 60 கொடுக்க முடியும். அதே குவாலிட்டியில் அதே குவான்டிட்டியில் என்னால் கொடுக்க முடியும். அக்னிக்கு நான் போனதுக்கான ரீசனே உங்களோட பிஸ்னஸ் தமிழில் தான். இது வந்து எங்களோட தேர்ட் ட்ரக் அண்ட் செகண்ட் ட்ரக் தேர்ட் ட்ரக் மூணுமே அக்னியில் தான் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பண்ணாலும் அக்னியில் தான் பண்ணுவோம். தட்ஸ் டிஃபால்ட். ஸோ பட்ஜெட் வைஸ் இவர்கிட்ட எப்படி இருந்தது? 1 லட்ச ரூபாயிலேருந்தே பண்ணி கொடுக்குறாரு. இப்போ 15-20 லட்ச ரூபா வரைக்கும் பெரிய கண்டெய்னர்லாம் வச்சு கூட பண்ணுறாரு. ஸோ தொழில்முனைவோர் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிஸ்னஸ் தமிழா. நான் உங்கள் விக்னேஷ். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ நமக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமான ஃபுட் ட்ரக்ஸ் வந்து நம்ம நிறுத்தி வச்சுருக்கோம். ஸோ யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ட்ரக்னாலே நம்ம வந்து அக்னி ஃபுட் ட்ரக்ஸ் தான் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி 1-2 வீடியோஸ் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு நம்மளுடைய பிஸ்னஸ் தமிழா சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட இருந்து ஃபுட் ட்ரக் வாங்கி ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்து பிஸ்னஸை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி ஒரு ஃபாலோ அப் வீடியோ பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ போன லாக்டவுனும் சரி இந்த லாக்டவுனும் சரி நிறைய ஹோட்டல்ஸ் வந்து க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிறது வந்து நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா வாடகை கொடுக்க முடியாமல், அட்வான்ஸ் கொடுக்க முடியாமல், ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாமல், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளால் இந்த மாதிரி ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய அவுட்லெட்ஸ் வந்து க்ளோஸ் ஆகுது அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதுக்கு ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் ட்ரக்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் சரி ஓகே, நம்ம இதுக்கு முன்னாடி 1-2 வீடியோஸ் பண்ணியிருக்கோம். இதோட ஃபீட்பேக் வீடியோவாக நம்ம எடுத்து பார்க்கலாம். ஸோ ஃபுட் ட்ரக்கில் இருக்கக்கூடிய கன்வீனியன்ஸ் என்ன, இதோடைய மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் என்ன, அண்ட் இப்போ கரண்ட்டாக என்னென்ன மாதிரி ஃபுட் ட்ரக்ஸ் வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ இதில் என்ன மாதிரி புதுசாக இன்னோவேஷன் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ டேரெக்டாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட அவுட்லெட்டுக்கு போயிட்டு அவங்க எப்படி வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு 5 ஃபுட் ட்ரக் வெவ்வேறு கேட்டகரி, அதாவது பார்பிக்யூஸ் ஆகட்டும், நீங்கள் வந்து சவுத் இந்தியன் போடுறதா தான் அந்த ட்ரக் இருக்குது, டீக்கு தனியாக ட்ரக் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு குசைன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான ட்ரக்ஸ் வந்து பின்னாடி நிறுத்தி வச்சுருக்கேன். ஸோ இதில் என்னென்ன மாதிரி வேலைகள் வந்து பண்ணியிருக்காங்க, யார் யாருக்கு எந்தெந்த ட்ரக் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ டிசப்பாயிண்டே ஆக மாட்டீங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓகே கைஸ், இப்போ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா கருவாச்சி உணவகமுடைய ஃபவுண்டர்ஸ் இருக்காங்க. ஸோ ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் இருக்கக்கூடிய ஏஆர்பி ஃபன் ஃபுட் ட்ரக்கு வந்திருக்கும். ஸோ ஒரு ட்ரெயின் செட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பார்பிக்யூஸ் வந்து சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. வணக்கம் சார். வணக்கம் சார். கருவாச்சி உணவகம் அப்படிங்கிற பேரே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ எதனால் நீங்கள் வந்து இந்த ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்க? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு நீங்கள் என்ன ப்ரீவியஸாக என்ன ஃபீல்டில் இருந்தீங்க? நாங்கள் ஒரு 12 வருஷமாக வந்து ஹோட்டல் லைனில் தான் இருக்கோம். ஓகே. அதனால் ஒரு 12 வருஷம் ஆச்சு. சரி, அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும் இல்லையா? அதனால சரி இதே தொழிலை நம்ம கண்டினியூ பண்ணலாமே அப்படின்றதுக்காக வேண்டி. வணக்கம் சார். வணக்கம். சார், உங்களோட பேர் அண்ட் உங்களுடைய பேக்ரவுண்ட்? ஐ அம் கௌரி சங்கர். ஐ அம் பேசிக்கலி MBA. as a food field பார்த்தீங்கன்னா இட்ஸ் about close to 8 years ஒர்க் பண்ணிருக்கேன். prior to that couple of companiesல ஒர்க் பண்ணியிருக்கேன், couple of corporates and left own business பண்ணலாமே. as a family we are doing this. ஸோ யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா அக்னி ஃபுட் ட்ரக்ஸ் அங்கே போகிறவங்க எல்லாருமே ஃபுட் ட்ரக் கான்செப்ட் தான் வந்து கேட்பாங்க. பட் ஏன் எப்படி நீங்கள் எப்படி இந்த கான்செப்ட் நீங்கள் வந்து அக்னிக்கு நான் போனதுக்கான ரீசனே உங்களோட பிஸ்னஸ் தமிழில் தான். அப்ரோச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஃபுட் ட்ரக் தான் அப்ரோச் பண்ணோமே. நம்ம ஃபுட் ட்ரக்குன்னு போகிறதுக்கு இது இப்படி போனால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக சார்ட்டை போய் கேட்டேன் நான். அவர் சூப்பராக பண்ணலாம் சார், ரொம்ப தாராளமாக பண்ணலாம், ஃபுட் ட்ரக்கை விட இதில் இன்னமும் நல்லா இன்னோவேட்டிவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எப்படியா இருந்தாலும் ஒரு ஃபுட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சோன்னே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. கடைகள் கூட ஓப்பன் பண்ணலாம், ஒரு அவுட்லெட் மாதிரி ஓப்பன் பண்ணலாம். பட் ஏன் ஃபுட் ட்ரக்கை வந்து நீங்கள் சூஸ் பண்ணீங்க? இல்லை, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடைன்னும் போது பார்த்தீங்கன்னா நாங்கள் வேலை செஞ்ச ஹோட்டல்லேயே அந்த பிரச்சனைலாம் இருக்குது. வாடகை இருக்குது, கரண்ட் பில் இருக்குது, வேலை செய்கிறவங்களுக்கு சேலரி கொடுக்கணும், சில சமயத்துக்கு வேலை செய்கிறவங்க நமக்கு அந்த ஸ்டாப் கிடைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. ஃபர்ஸ்ட் அந்த foremost thing வந்து flexibility. So you can put your truck where you want. It's been in an internet world.
ஸோ அதனால் நம்ம வந்துட்டு கஸ்டமர்ஸை இழுத்து நம்ம பிளேஸ்க்கு அவங்க வந்து சாப்பிடணுன்றது இருக்காங்க. டெஃபினெட்லி தே யூஸ் டு ட்ராவல் அண்ட் பாசிபிலிட்டிஸ் ஆஃப் டே வந்து கொஞ்சம் லெஸ்ஸாக இருக்கிறதுனால வி வாண்ட் டு பி வெரி ஃப்ளெக்சிபிள் பேசிக்கலாக. இது வந்து நம்ம சின்ன லெவலில் ஆரம்பிக்கும் போது தள்ளு வண்டி கடையிலேருந்து ஆரம்பித்தா தான் அது கரெக்டாக இருக்கும்னு நம்ம பார்த்தோம். பட் தள்ளு வண்டிங்கும் போது நமக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லை, நினச்ச இடத்த தள்ளிட்டு அது கம்ஃபர்டபுளாக இல்லை. இது ட்ரக்குன்னு போது மூவபிள், நம்ம எங்கே வேணாலும் தள்ளிட்டு போய் நிறுத்திக்கலாம், நமக்கு தேவையான இடத்துல நிறுத்திக்கலான்றக்க வேண்டி ஃபுட் ட்ரக் பண்ணலாமே. ஸோ இது ஓவராலாக என்ன பட்ஜெட் ஆச்சு சார் இதுக்கு? லைக் நீங்கள் எப்படி பிளான் பண்ணீங்க, இதுக்கான பட்ஜெட் எப்படி ஆயிருந்தது? ஆக்சுவலி நான் இது வந்து பிளான் பண்ணும்போது ஓவரால் ஒரு 1 லேக்குள்ளே முடிச்சிடுங்க சார் அப்படின்னு தான் சொன்னேன். சரிங்க சார் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. பட் எண்ட் ஆஃப் த டே ப்ராடக்ட் முடியும் போது 80,000 சம்திங் முடிஞ்சிருச்சு. ஸோ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டா தான் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிலர் நினைக்கிறாங்க. அது உண்மையா? அண்ட் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை உள்ள ஃபாலோ பண்ணீங்க உங்கள் டேஸ்ட்டுக்கு உங்கள் குவாலிட்டியும் கொண்டு வரதுக்கு? அதுதான் இப்போ ரெஸ்டாரண்ட்டில் வந்து நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் தான் வேலை செஞ்சோம். இப்போ ஓவராலாக பார்த்தோம்னா ஒரு டிஷ்ஷு 200 விற்கிறாங்க அப்படின்னா அதே டிஷ்ஷை என்னால் 50 ரூபா 60 கொடுக்க முடியும். காரணம் என்ன? அதே குவாலிட்டியில் அதே குவான்டிட்டியிலே என்னால் கொடுக்க முடியும். இது வந்து எங்களோட 3rd ட்ரக். ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரக் வந்து எங்களோட கசின் ரன் பண்ணிகிட்ருக்காரு, நாமக்கல்லில் ரன் பண்ணிகிட்ருக்காரு. இட்ஸ் 407. அதுவும் அக்னியில் தான் பண்ணோம். அண்ட் செகண்ட் ட்ரக் 3rd ட்ரக் 3மே அக்னியில் தான் பண்ணியிருக்கோம். இனிமேட்டு பண்ணாலும் அக்னியில் தான் பண்ணுவோம். தட்ஸ் டிஃபால்ட். ஸோ இப்போ அக்னி ஃபுட் ட்ரக், ஸோ பேசிக்கலாக இப்போது ஏன் வந்து இவரை சூஸ் பண்ணீங்க அண்ட் இவரோட சர்வீஸ் எப்படி இருந்தது? அக்னின்னு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அறிமுகப்படுத்தி வச்சது நீங்கள் தான். உங்களோட சேனல் பார்த்து தான் நாங்கள் பார்த்தோம். பொதுவாக நான் வந்து இந்த ஃபுட் ட்ரக் பார்த்தது ஃபாரின் ஃபுட் ட்ரக் தான் நான் வந்து பார்த்தது முன்னாடி அறிமுகம் அதுதான். அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் வரும்போது நான் கூகுளில் செக் பண்ணும்போது உங்களோட வீடியோ வந்தது. அப்போ பார்த்தா அவர் பேசுனது நீங்கள் பேசுனதெல்லாம் அது பண்ணி பார்க்கும்போது சரி நம்ம பக்கத்தில் கோயம்புத்தூர் தான் நமக்கு பக்கம், சரி அங்கேயே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேர் தான் ஒரு டைம் போய் நாங்கள் ஐடியா சொன்னோம். முதல்ல வந்து சவுத் இந்தியன் கிச்சன் பண்ண மாட்டேன்னு சொன்னாருங்க. ஏன்னா என்னால் இது பண்ண முடியாதுங்க, நான் இந்த மாதிரி பண்ணுறது இல்லைன்னு சொன்னார். இப்போ நான் வந்து ஒரு ஸ்கெட்ச் பண்ணி கொடுத்தேன், எனக்கு வரைஞ்சி இந்த மாதிரி தான் எனக்கு வேணும்னு கொடுத்தேன். சரி நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவர் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அவரே வந்து ஃபீல் பண்ணார், இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க, நான் இது வரைக்கும் பண்ணதில்லைன்னு ஃபீல் பண்ணார். ஆனால் நல்லா பண்ணித்தராரு, அவர் நல்ல ஒர்க்கர் தான். இந்த கான்செப்ட் நீங்கள் பண்ணணும்னு முடிவு பண்ணதுலேருந்து நீங்கள் ஆர்டர் கொடுத்ததுலேருந்து எவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டார் இதை முடிக்கிறதுக்கு? ஆக்சுவலி சார் கொஞ்சம் சீக்கிரமாக தான் முடிச்சிட்டாங்க. நான் தான் போய் பிக் பண்ணது கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். என்னென்னா எனக்கு இங்கே ஃபுட் ஸ்ட்ரீட் முடியறது கொஞ்சம் டைம் எடுத்துட்டாங்க. ஸோ அதனால் நான் தான் லேட்டாக போய் எடுத்தேன். ஸோ அதனால் இதில் எனக்கு டிலே அந்த மாதிரி எதுவுமே இல்லை எனக்கு. ஸோ இஃப் யூ வாண்ட் மீ டு ஸ்கோர் 10 out of 10 in satisfaction, it will be like the full mark I will give it them. Basic reason is ஒன்ஸ் அகெயின் நான் எப்படி என் கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நினைக்கிறேனோ அது மாதிரி ஒரு கஸ்டமர் ஒரு கிளைண்ட் வராங்க, அவங்கக்கிட்ட நோ சொல்லாமல் அவங்களோட டிமாண்ட் எதுனாலும் அதை அப்படியே ஆல்ட்ரு பண்ணி கொடுக்கறதுல அக்னி வந்து கில்லாடின்னு சொல்லலாம். ஸோ பட்ஜெட் வைஸ் இவர்கிட்ட எப்படி இருந்தது? இல்லை இவர் பட்ஜெட் வந்து 1 லட்ச ரூபாயிலேருந்தே பண்ணி தராருங்க. சும்மா ஒரு 3 சக்கரத்தில் 1 லட்ச ரூபாயிலேருந்தே பண்ணி கொடுக்குறாரு. இப்போ 15-20 லட்ச ரூபா வரைக்கும் பெரிய கண்டெய்னர்லாம் வச்சு கூட பண்ணுறாரு, பெரிய அளவில் பண்ணி தராருங்க. நமக்கு பட்ஜெட் என்ன தேவையோ அதை சொன்னோம்னா அவர் பண்ணி கொடுத்துருவாருங்க. இன்றைக்கி வரைக்கும் நான் அவங்கள்ட்ட ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறது, நான் அவங்களுக்கு கடைசியாக பேமெண்ட் கொடுத்துட்டு அவங்கள்ட்ட எக்யூப்மெண்ட் வாங்கிட்டு வரும்போது இதுக்கப்புறம் நான் எவ்வளோ ஷாப்ஸ்ன்னு போனாலும் சார், எவ்வளோ ஃப்ரான்ச்சைஸ்ன்னு போனாலும் சரி, உங்கள்கிட்ட தான் எல்லா ப்ராடக்ட்டும் வெளில வரும். ஸோ ஏன் அப்படி சொல்லிட்டு வந்தேன்னா நான் அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டேன் நான். ஸோ ஓகே கைஸ், இந்த ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எப்படி பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ இந்த ஃபுட் ட்ரக்கோட கன்வீனியன்ஸ் எப்படி இருந்தது அண்ட் அதில் அவங்களோட பிஸ்னஸ் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இப்போ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா அக்னி ஃபுட் ட்ரக்கோடைய ஃபவுண்டர் ஃப்ரான்சிஸ் சார் இருக்காரு. ஸோ இவரை பற்றி 1-2 வீடியோஸ் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இவர் என்ன மாதிரி ட்ரக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் போன வருஷம் ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ட்ரக்ஸ் வந்து வேறு டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இனோவேஷன்ஸ் வந்து புதுசாக பண்ணியிருக்காங்க. அண்ட் நான் ஃபஸ்ட்டு டைம் இவங்க பிளேஸுக்கு வந்ததுக்கு இப்போ வரதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ட்ரக்ஸோட ஃபினிஷிங் ஆகட்டும், அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதாகட்டும் நிறைய வந்து டிஃப்ரென்ஸாக மாறி இருக்கிறது, அப்கிரேட் ஆகிருக்கிறது என்னால் பார்க்க முடியுது. ஸோ டேரெக்டாக அவர்கிட்டயே இப்போ என்ன மாதிரி ட்ரக்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ அதில் உள்ள என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். வணக்கம் சார். லாஸ்ட்டு நம்ம வீடியோஸில் இருந்ததுக்கும் இப்போ நம்ம பண்ணருக்கு வந்ததுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்சியேஷன் வந்து என்னால் பார்க்க முடியுது. ஸோ இப்போ இங்கே நிற்கக்கூடிய ட்ரக்ஸ் வந்து யார் யாருக்கு பண்ணது, என்னென்ன கான்செப்ட்காக பண்ணது, எப்படி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண முடியுங்களா? கண்டிப்பாக. ஸோ ஒவ்வொரு ட்ரக்காக வந்து சாரை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லலாம். வெளியே என்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, உள்ள என்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, எப்படி கன்வீனியன்ஸ் இருக்குது, ஸோ கஸ்டமர் எப்படி கேட்டாங்க, இவங்க எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி டேரெக்டாக உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க சார். இப்போ இந்த வண்டி வந்து ஒரு டீ கான்செப்ட்டுக்கு க்ரியேட் பண்ணது. இப்போ டீ எடுத்துட்டிங்கன்னா இப்போ இன்றைக்கி நிறைய பேர் அவுட்லெட் ஓப்பன் பண்ணுறதுக்காக நிறைய ஆர்வமாக இருக்கிறாங்க, நிறைய இடத்துல நான் பார்க்க முடியுது. ஸோ இப்போ டீ அப்படிங்கிற கான்செப்ட்டில் வந்து இந்த ட்ரக்கை வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம்.
இப்போ ஒரு டீ அவுட்லெட் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 8 lakhsலேருந்து ஒரு 10 lakhs பக்கம் வருது. இது வந்து ஒரு டாடா ஏஸில் நீங்கள் இது பொலேரோவில் பண்ணியிருக்கிற கொஞ்சம் ஜாஸ்தி வரும். இதே இது நீங்கள் ஒரு டாடா ஏஸில் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ரஃப் எஸ்டிமேட் ஒரு 5 அந்த மாதிரி ரேஞ்ச் வரும். ஸோ வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். உள்ளுக்குள்ளே காமிக்கிறோம் எப்படி உள்ளுக்குள்ளே இருக்குது, என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, டீ பண்ணுறதுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு காமிக்கிறேன். பாருங்கள். இதில் இருந்து சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் சார். இப்போ இந்த வண்டி வந்து ஒரு டீ கான்செப்ட் வெஹிக்கிள். ஸோ இது வந்து சர்வீஸ்க்காக வந்திருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் டர்ட்டியாக இருக்கும். நீங்கள் அது இப்போ நம்ம சர்வீஸ்க்காக வந்த வண்டி, சரி ஓகே காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ கான்செப்ட்டு. டீ பாய்லர் இருக்குது, ப்ளஸ் சாண்ட்விச் பர்கர்ஸ் எதாவது பண்ணோன்னா இந்த பேனில் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். தவாவில் இதில் தவா கொடுத்து அதில் பண்ணிக்கலாம். எக்ஸாஸ்ட் சிஸ்டம் இருக்குது. இங்கே ஒரு ஃப்ரீசர் ஒன்று இருக்குது. ஏதாவது நீங்கள் ஸ்டோரேஜ் பால் அந்த மாதிரி ஏதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா அந்த ஃப்ரீசரில் இருக்குது. இதுக்கு ஏற்ற மாதிரியான பவர் சோர்ஸும் நம்ம இந்த வண்டியில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது ஒன்லி ஃபார் டீ, ஸ்நாக்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்காக நாங்கள் இந்த வண்டியை டிசைன் பண்ணியிருக்கிறது சார். இப்போ இது வந்து ஒரு லோ பட்ஜெட் ட்ரக்கு. கொஞ்சம் ஒரு பேசிக்கான பட்ஜெட்டில் நம்ம இந்த ட்ரக் பண்ணியிருக்கோம். ஷவர்மா, பார்பிக்யூஸ் அண்டு ஃப்ரைஸ் இந்த மாதிரி மெனுவுக்காக நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ஒரு பட்ஜெட் எடுத்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு வித்தவுட் வெஹிக்கிள் ஒரு 290க்கு அட் ப்ரெசன்ட் டேட்டில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஃபர்தராக டேட்ஸ் கொஞ்சம் நாட்கள் மாற நமக்கு கொஞ்சம் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும் மெட்டீரியல் ப்ரைஸ் வச்சு. ஸோ இது அட் ப்ரெசென்ட் நாங்கள் 290க்கு இந்த வண்டியை நாங்கள் பில் பண்ணியிருக்கோம். இந்த வண்டியோட இன்டீரியர் நீங்கள் வாங்க காமிக்கிறேன் சார். இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஷவர்மா இருக்குது, ஃப்ரையர் இருக்குது, சைனீஸ் இருக்குது. இதில் நீங்கள் அடிஷ்னலாக பார்பிக்யூ சம்மந்தமாக நீங்கள் எதாவது வேணும் அப்படின்னா கூட அடிஷ்னலாக இதில் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இதில் சேம் வந்து மற்ற வண்டிகள் மாதிரி எல்லாத்துக்கும் இதுக்கும் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்துடும். கொஞ்சம் ஃபினிஷிங் ரிலேட்டட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எப்படின்னா அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபினிஷ் கம்மியாக இருக்குமே தவிர மற்றபடி லைட்ஸ் எல்லாம் ஆஸ் யூஷுவல் தான். லைட்ஸு, பேட்டரி பேக்கப்பு, எல்இடி லைட்ஸ் தான் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறோம். மற்றபடி ப்ராப்பர் பேசிக் குவாலிட்டி, அதிலேருந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இருக்காது. ப்ரைஸ் கம்மியாகிறதுனால நம்மள்ட்ட குவாலிட்டி எந்த ஒரு காரணத்துலையுமே சேஞ்ச் ஆகாது சார். இப்போ இந்த வண்டி வந்து ஒரு ஃப்ரைட் சிக்கன் கான்செப்ட், ஃப்ரான்ச்சைஸ் கான்செப்ட்டில் பண்ணுறோம். ஒரு பெரிய பிராண்டு வந்து இந்த ஃப்ரான்ச்சைஸ்க்காக நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து அவுட்லெட்ஸ் நிறைய பண்ணுறாங்க. இந்த வண்டியை வச்சே வந்து நிறைய அவுட்லெட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஃப்ரான்ச்சைஸ் கான்செப்ட். இது ஃப்ரைட் சிக்கன் அவங்களோட மெனு வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஃப்ரைட் சிக்கன். மேஜராக மெனுவே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் சிக்கன் ஒன்லி, வேறு எந்த மெனுவுமே இல்லை. ஒன்லி ஃப்ரைட் சிக்கனுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃப்ரான்ச்சைஸ் இது ஃப்ரான்ச்சைஸ் மாடலுக்காக பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் அதோட இன்டீரியர் வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதோட இன்டீரியர் எப்படின்னா ஒரு 90% தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஒரு 100% முடியல. ஸோ அதனால் கொஞ்சம் ஆஃப் ஃபினிஷிங்கில் ஒரு 90% ஃபினிஷிங்கில் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து வாஷ் பேஷன் இருக்குது அண்டு பர்னரு, ஃப்ரையர், கம்ப்ளீட்டாக ஒரு பெரிய பிக் ஃப்ரையர் இருக்குது. 10 லிட்டரில் ஒரு 2 ஃப்ரையரு, ஒரு 5 லிட்டர்ஸில் ஒரு ஃப்ரையரு. ஸோ இது கம்ப்ளீட்டாக ஒன்லி ஃப்ரைட் சிக்கன். அந்த ஸ்பேஸ் வந்து எம்டியாக இருக்குதுன்னு பார்க்க வேணாம். அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீசர் வருது அதில். ஸோ அதில் ஒரு ஃப்ரீசர் வருது, எக்ஸாஸ்ட் சிஸ்டம் இருக்குது, ஸ்டோரேஜ் இருக்குது. நீங்கள் கம்ப்ளீட்டாக பேக்கிங் மெட்டீரியல்ஸ் ஏதாவது ஸ்டோர் பண்ணணுன்னா ஸ்டோரேஜ் உங்களுக்கு இதில் வந்து கம்ப்ளீட்டாக உள்ளே வச்சுக்கலாம். நீங்கள் இங்கே ஃப்ரண்ட்லேயும் லைட்ஸ் இருக்குது. நான் லைட்ஸ் கூட உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். லைட்ஸ் பாருங்கள், லைட்ஸ் இருக்குது. இங்கே வந்து டிஸ்பிளே, இங்கே வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் அந்த ஃப்ரைட் சிக்கனை வந்து டிஸ்பிளே பண்ணிக்கலாம். அது வெளியே ஒரு கிளாஸ் ஒர்க்கெல்லாம் வரும் சார். இப்போ இது ஃப்ரைட் சிக்கன் அப்படிங்கிறதுனால இந்த ஃப்ரைட் சிக்கன் மிஷினே வந்து நம்ம கஸ்டமைஸ்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இவங்களது வந்து நம்ம வெளியே மார்க்கெட்டில் இந்த மிஷின்ஸ் எல்லாம் கிடைக்காது. ஸோ நம்ம இந்த இதுக்கான சம்மந்தமான மெட்டீரியல்ஸ் எல்லாமே இம்போர்ட் பண்ணி நம்ம இவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக இது கேர் எடுத்து நம்ம பண்ணுறோம். ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற மாதிரி நம்ம அதுக்கான சிஸ்டம்ஸ் எல்லாமே கொடுத்து இவ்வளோ டெம்பரேச்சரில் கட் ஆகணும், இந்த மாதிரிலாம் கொஞ்சம் மெக்கானிக்கல் ஒர்க்குமே நம்ம அதில் வந்து அவங்க ஃப்ரான்ச்சைஸ் பண்ணுறது ஒரு பிராண்டடு ஒரு ஃப்ரான்ச்சைஸ் கான்செப்ட் ஒரு ப்ரீமியம் ஒர்க்காக கேட்டதுனால நம்ம அந்த மாதிரி ஒரு எஃபோர்ட் எடுத்து நம்ம அதை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது ஒரு அவுட்புட் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஃபினிஷ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பார்க்கலாம். இப்போ அட் ப்ரெசென்ட் வந்து இந்த கண்டிஷனில் இருக்குது. ஸோ இதில் இன்னும் ஃபீச்சர்ஸ் இருக்குது. எக்ஸாஸ்ட் சிஸ்டம் எல்லாம் அப்படியே அந்த பக்கம் எக்ஸாஸ்ட் ஆகிற மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ சம் ஃபீச்சர்ஸ் கூட நான் வெளியே உங்களுக்கு காமிக்கிறேன் சார். இப்போ இது வந்து இந்த டெலிவரி பார்ட் வந்து பார்த்திங்கன்னா வெளியே இழுத்தா மூவ் பண்ண வெளியே வந்துடும். அப்போ உள்ளுக்குள்ளே உங்களுக்கு நல்ல ஸ்பேஸ் கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், உள்ளுக்குள்ளே நல்ல ஸ்பேஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இது மூவ்மெண்ட் இருக்கிறனால ஸ்பேஸுக்காகவே நம்ம இந்த மாதிரியான ஒரு செட்டப்ஸை நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது கம்ப்ளீட்டாக சோலார்லேயே உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகுது. அண்டு ட்ரைனேஜ் டேங்க்கு, வாஷ் பேஷனு, எவ்ரிதிங் வந்துடும். இதில் ஒரு காம்பேக்டாகவே இதில் எல்லாமே பேக்கேஜில் வந்துடுது சார். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரில் மிஷின் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கிரில் சிக்கன் பண்ணுற மாதிரி ரொட்டேட்டிங் கிரில்லு. ஸோ அந்த கிரில் மிஷின் பண்ணுற மாதிரியான ஒரு ட்ரக்கில் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு கஸ்டமர் கேட்கும் பொழுது அதுக்காக ஒரு டிசைன் பண்ணி உள்ளே எவ்வளோ ஸ்பேஸாக நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணலாம், டாடா ஏஸையே மல்டிப்புளாக நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம ப்ளேஸ் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த கிரில் மிஷினு அண்டு ஷவர்மா,
பார்பிக்யூ இந்த மாதிரி நீங்கள் டோட்டலாகவே இந்த டாடா ஏஸ்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம். இது ஃப்ரண்ட்டில் வந்து போர்டு வருது, பிராண்டிங் போர்டு. இப்போ கிளைண்ட்டோட நேம், அவங்க என்ன மாதிரியான இதுக்கு கேட்குறாங்க அப்படிங்கிறது எல்லா வண்டியிலையுமே மோஸ்ட் ஆஃப் இந்த மாதிரி போர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்றோம். எல்லா வண்டிகளுக்கும் ரெக்யர்மெண்ட்டை பேஸ் பண்ணி நம்ம அதை கொடுத்துட்றோம். வாங்க நம்ம இன்டீரியர் பார்க்கலாம். இப்போ இது நம்ம காமிச்ச வண்டிகள் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இந்த சிலிண்டர் ப்ரொவிஷன்ஸ் தனியாக இருக்கும், வாட்டர் டேங்க்கு, ட்ரைனேஜ் டேங்க்கு, வெளியே ஒரு ஹேண்ட் வாஷு, அதுக்கு ஒரு ட்ரைனேஜ் டேங்க்கு எல்லாமே எல்லா வண்டிகளையுமே இருக்கும். லைட் போர்ட்ஸ், இப்போ இந்த வண்டிக்கு பார்த்திங்கன்னா லைட் போர்ட்ஸ் வந்து மெனு லைட் போர்ட்ஸ் இந்த ஷவர்மாக்கு அப்படியே கீழே கொடுத்துருக்குறோம். ஸோ இப்படி லைட் போர்ட்ஸ், பிராண்டிங் போர்ட்ஸ் இந்த மாதிரி ஒவ்வொரு வண்டிக்கும் எங்கெங்கே தேவைப்படுதோ அது எல்லாமே நம்ம கஸ்டமைஸ்டாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்றோம். சரி, இப்போ இது உள்ளே பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேஸ் இருக்கும். இங்கே கிரில் சிக்கன் மிஷினு ஒரு 9 பேர்ட்ஸ் போடுற மாதிரி ஒரு கிரில் சிக்கன் மிஷினு, இங்கே ஒரு ஷவர்மா, அங்கே 2 சைனீஸ் பண்ணுறதுக்காக 2 பர்னரு, இந்த பக்கம் 2 ஒரு ஃப்ரையரு. ஸோ ஆல்மோஸ்ட் நீங்கள் ஒரு நான்வெஜ் ஜங்ஷன் இதில் நீங்கள் பண்ணலாம். ஸோ மெனுஸ் வந்து நீங்கள் நிறைய இதில் கொடுக்கலாம். நல்ல ஸ்பேஸ் இருக்குது, ஒர்க் பண்ணுறதுக்கு நல்ல ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுவும் கஸ்டமைசேஷன் தான். கஸ்டமரோட ரெக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி அவங்களுக்கு அந்த ரெக்யர்மெண்ட்டை சாட்டிஸ்ஃபைடாக முடிச்சு கொடுக்குறது தான் நம்மளோட வேலை. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெக்யர்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த கிரில் மிஷின்லாம் பார்த்திங்கன்னா சில பேர் வெளியே வச்சுலாம் யூஸ் பண்ணுற மாதிரிலாம் நிறைய நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அதனால தான் இதை இன்பில்டாகவே கிரில் மிஷினை உள்ளே வச்சு அதில் 2 பர்னர் கொடுத்து அவங்களுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி ஸ்பேஸ் ஏற்படுத்துறதுங்கிறதுக்காக இதை 2 பக்கம் வெளியே மூவ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஃபேப்ரிகேஷனை நம்ம மாற்றுறோம். ஸோ இந்த மாதிரி கஸ்டமரோட ரெக்யூர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ட்ரக்ஸும் இது இப்போதைக்கு கொஞ்சம் ரீசெண்டாக எல்லாருமே ஷவர்மா பார்பிக்யூ தான் பண்ணுறாங்க. ஸோ கிரில் மிஷின் சில பேர் கேட்குறதுனால கிரில் எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் நல்லா போகுது சார், எனக்கு அதுக்கு ஏதாவது ப்ரொவிஷன் கொடுங்க அப்படின்னு கேட்கும்பொழுது தான் கிரில் மிஷினை நாங்கள் ப்ளேஸ் பண்ணி இதில் கொடுத்துருக்குறோம். ஸோ இதோட இன்டீரியரும் நீங்கள் பாருங்கள், இதிலே வாஷ் பேஷன் வந்துடுது, ட்ரைனேஜ் டேங்க் ஆஸ் யூஷுவல் வந்துடும், க்ளீன் பண்ணுறதுக்கு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, சோலார் பேனலு, பேட்டரி மீட்ரு, A to Z ஃபெசிலிட்டிஸ் இதுலேயுமே உங்களுக்கு கிடச்சிரும் சார். ஒரு டாடா ஏஸ்லேயுமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபீச்சர்ஸில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எல்லாமே மெனு கலெக்ட் ஆயிரும். உங்களுக்கு எந்த ஒரு மெனுமே விடுபடாது. நீங்கள் என்ன மெனு கேட்டாலுமே அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ ஓகே கைஸ், இந்த கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அக்னி ஃபுட் ட்ரக்ஸில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம போட்டிருந்த ப்ரீவியஸான வீடியோஸ் பார்த்துட்டு ஸோ இங்கேருந்து ஃபுட் ட்ரக்ஸ் எடுத்து எப்படி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருந்தோம். அண்ட் இப்போ இவங்க கிட்ட என்ன மாதிரி ட்ரக்ஸ் வந்து பில்ட் ஆகிட்டு இருக்கு, என்னென்ன பர்பஸ்க்காக பண்ணிட்டு இருக்காங்க, உள்ள என்னென்ன மாதிரி டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய வீடியோவாக இந்த வீடியோ நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ சார் கிட்ட இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இப்போ, அதாவது நான் ஃபஸ்ட்டு ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி நான் வீடியோ பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த ஃபுட் ட்ரக்கோட மார்க்கெட் வேறு மாதிரி இருந்தது. ஸோ இப்போ நிறைய அவேர்னஸ் வந்து மக்கள் வந்து ஃபுட் ட்ரக் வந்து ஒரு பெட்டர் ஆப்ஷனாக வந்து சூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ கரண்ட்டாக இதுக்கான அவைலபிலிட்டி அண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து எப்படி இருக்குது, ஸோ பீப்புள் கிட்ட அவேர்னஸ் எந்த மாதிரி வந்துருக்கு, இதில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம்னா மக்கள் எப்படி லைக் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் உங்களுடைய அந்த ட்ரக்ஸ் எல்லாமே பார்த்துருந்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ பண்ணி ஒரு 4 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ இருந்த மக்களோட மைண்ட் செட்டுக்கும் இப்போ இருக்க மக்களோட மைண்ட் செட்டுக்கும் எப்படி இருக்குது இந்த ஃபுட் ட்ரக் அப்படிங்கிறது, மக்களால் எப்படி வரவேற்கப்படுது சார்? நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக வராங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நிறைய பேர் பண்ணின ட்ரக்ஸ் வந்து எல்லாமே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கிறதுனால அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகி அதுலேயும் கொஞ்சம் நல்லாவே இன்ட்ரெஸ்ட் பண்ணுறாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. யங்ஸ்டர்ஸ் நல்ல மூவ்மெண்ட் இருக்குது. யங்ஸ்டர்ஸ்னால் நிறைய பேர் ரெக்யூர்மெண்ட் கேட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் அந்த ஏஜில் உள்ள பீப்புள்ஸுக்கு தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ அந்த 3 கேட்டகரி, ஒரு 3 அவுட்லெட் வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கருவாச்சி உணவகம்னு சொல்லிட்டு திருப்பூரில் அவங்க வந்து லஞ்சும் பண்ணுறாங்க ஆஸ் வெல் அஸ் டின்னரும் வந்து பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ஃபேமிலியாக வந்து ரன் பண்ணுறாங்க, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்து அப்படிங்கிற ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்னொன்று எனக்கு பார்த்து ரொம்பவே ஒரு அட்மையர் பண்ண ஒரு பர்சன்னா பார்த்தீங்கன்னா அந்த திருப்பூரில் இருக்கக்கூடிய அந்த ஷவர்மா ட்ரக். ஸோ அவங்களோட மெனூஸ் ஆகட்டும், அவங்களோட அந்த ஒர்க் பிஸியை பார்க்கும் பொழுதே வந்து நமக்கே ஆசையாக இருக்குது, நம்ம இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு தோணுது. இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு ஃபுட் ட்ரக்கில் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாங்கிற பட்சத்தில் இப்போ என்னென்ன குசைன்ஸில் பண்ணிட்டு இருக்கீங்க, வேறு என்னென்ன கேட்டகரிஸ்க்கு நீங்கள் இப்போ டைமில் பண்ணி கொடுத்துருக்கீங்க? இல்லை, இப்போ ஷவர்மா பார்பிக்யூ அப்படிங்கிறத தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா சவுத் இந்தியன் பேஸில் கொஞ்சம் பண்ணுறோம். அது போக இந்த இப்போ கரண்ட்டாக மோர் தென் பார்த்திங்கன்னா இந்த அந்த சைனீஸில் கொஞ்சம் வெரைட்டிஸ் போகுது. கிரில் சிக்கன் மிஷின் இப்போ பார்த்திங்கன்னா கிரில் சிக்கன் மிஷின் பார்த்திங்கன்னா அது மூவ்மெண்ட் பண்ணுறோம். ஃப்ரான்ச்சைஸ் கான்செப்டில் நிறைய பிராண்டுக்காக பண்ணுறோம். இப்போ பிராண்ட் எடுத்துட்டிங்கன்னா இப்போ இவங்க ஃப்ரைட் சிக்கன் ஒன்று பார்த்துருப்போம். நம்ம ஃப்ரைட் சிக்கனோடது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிராண்டோட கான்செப்ட் தான். ஸோ அதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா கரண்ட் அப்கமிங் ப்ராஜெக்ட் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பிரியாணி சம்மந்தமான ஒரு பிராண்டுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து அவங்க ஓனாகவே பண்ணுறாங்க. அப்புறம் வந்து என்கொயரிஸ் அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளில் மூவ்மெண்ட் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் லோ பட்ஜெட்லேயே வரும். இதெல்லாம் அப்கமிங்காக இருக்குது. ஸோ அதெல்லாமே கொஞ்சம் லோ பட்ஜெட்லேங்கும் பொழுது
கிளைண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவைப்படாது. ஒரு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இப்போ லாக்டவுன் கேப்டர்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபினான்ஷியல் அந்தளவுக்கு மக்கள்கிட்ட பெருசாக எதிர்பார்க்க முடியல. அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான சின்ன பட்ஜெட்லேயுமே பண்ணுறதுக்கான ஒரு முயற்சிகள் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போது உங்களோட நீங்கள் காமிச்சிருந்த ட்ரக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டீக்குன்னு தனியாக ஒரு ட்ரக் வந்து பண்ணியிருந்தீங்க. ஸோ இப்போது டீக்கு ஒரு மினிமம் பட்ஜெட்டில் ஓகே நான் வந்து ஒரு டீ அவுட்லெட்டாக ஓப்பன் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ட்ரக்கில் பண்ணோம் அப்படின்னு நினச்சேன்னா டீ கான்செப்ட்டுக்கு பேசிக்காக ஒரு டாடா ஏஸோ இல்லை அதை விட சின்ன வண்டியில் பண்ணுறதா ஓவராலாக என்ன பட்ஜெட் வரும் சார்? இப்போ நீங்கள் டீக்குன்னு சொல்லி தனியாக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மினிமம் ஒரு டாடா ஏஸ் வெஹிக்கிள் வந்து அட் ப்ரெசென்ட் உள்ள மார்க்கெட் நான் சொல்லிடுறேன். அட் ப்ரெசென்ட் வந்து ஒரு 1 to 1.5 lakhs வெஹிக்கிள் காஸ்ட் வருது. வெஹிக்கிளோட காஸ்ட்டு. அதுக்கப்புறம் கஸ்டமைசேஷன் எடுத்துட்டிங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 3-4 lakhs அந்த ரேஞ்சில் இருந்து ஒரு அளவுக்கு ஒரு ப்ரீமியம் லுக்கில் நம்ம பண்ணலாம். டீ மட்டுமே பண்ணலாம். டீ அவங்க வந்து சாண்ட்விட்சு பர்கர்ஸ் அது கூடவே ஆட் ஆன் பண்ணிக்கலாம். ஃப்ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். வடை அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறது. டீ ரிலேட்டடான இருக்கக்கூடிய எல்லா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்க்கு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்கும். ஸோ ஒரு 4.5 to 5 lakhs இருந்ததுன்னா வித் வெஹிக்கிளோட நம்ம சூப்பராக பண்ணிடலாம். ஏன்னா டீ ஃப்ரான்ச்சைசி ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்த்து நிறைய பேர் ஃப்ரான்ச்சைசி எதாவது எடுத்திருக்காங்க. இந்த ஒரு மேஜரான கொஸ்டின் வந்து நான் உங்ககிட்ட வந்தால் கேட்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தது என்னன்னா, நான் ஒரு தள்ளுவண்டியில் கடை போடணும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் எனக்கு தள்ளுவண்டியில் நான் தள்ளிட்டு போய் அந்த ஒரு ஆம்பியன்ஸ் எனக்கு பிடிக்கல. எனக்கு அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக இருக்கிறதுல மினிமம் பட்ஜெட்டில் வித் வெஹிக்கிள் காஸ்ட்டோட பண்ணலான்னா நம்ம ஒரு சவுத் இந்தியனே எடுத்துக்கோமே அந்த இதில் என்ன பட்ஜெட்டில் பண்ணலாம் சார்? இப்போ இருக்கிற பிஸ்னஸில் வந்து தள்ளுவண்டி பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு 70,000 இருந்து ஒரு 1 lakh நல்ல வண்டியாக பண்ணணும்னு ஆகிடுது. கூட நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோன்னா அதான் இப்போ அப்கமிங்கில் வருதுன்னு சொன்னாலே எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள். இந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் நார்மலாக ஒரு தள்ளுவண்டி பண்ணுறவர் டெய்லி தள்ளிட்டு போகணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தண்ணியெல்லாம் எடுத்து உள்ளே வச்சு நான் பார்த்துருக்கேன், வந்ததுன்னா பிரச்சனை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கு இந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அதை முடிஞ்சதுக்கப்புறம் கூட நம்ம அதை ஒரு வீடியோவாக பண்ணலாம். என்ன பட்ஜெட்டில் பிளான் பண்ணி இது ஓவரால் நாங்கள் ஒரு எவ்வளோ மினிமமாக பண்ணணுங்கிறத எங்களோட எய்மு. ஒரு 3 lakhsக்குள்ள முடிக்கணும். ஏன்னா வெஹிக்கிள் காஸ்ட்டே ஒரு 1 to something வந்துடுது. ஸோ ஒரு 3 lakhs பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு பர்ஃபெக்டாக ப்ரீமியமாக பண்ணணும்னு தான் ஆசை. அதுக்கான முயற்சி நடந்துகிட்ருக்கு. ஏன்னா லோ பட்ஜெட்டில் பண்ணும்பொழுது தான் நிறைய மக்கள்கிட்ட இது போய் சேரும். அப்படிங்கிறதுனால இதோட கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பட்ஜெட்டு அவங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ரீமியமான லுக்கில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பிளான் பண்ணுறோம். இப்போ இது வரைக்கும் இப்போ எத்தனை ட்ரக்ஸ் நீங்கள் பண்ணி அக்னியிலேருந்து வெளியே போய் எவ்வளோ ட்ரக்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு? இப்போ ஒருத்தங்க ஒரு ட்ரக் எடுத்து அதுலேருந்து டெவலப் ஆகி ஒரு 3-4 ட்ரக் அப்படிங்கிற மாதிரி எந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கா எடுத்து டெவலப்? சரி இருக்குது சார், நிறைய பண்ணுறாங்க. இப்போ இவர் திருப்பூர்காரரே வந்து பார்த்தீங்கன்னா 3 ட்ரக் எடுத்திருக்கிறாரு, 3 ட்ரக் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். திருநெல்வேலியில் ஃபுட் இன்ஜின் சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணார், 2 ட்ரக் பண்ணார். டீ கான்செப்ட்டுக்காக நாங்கள் ஒரு 5 வெஹிக்கிள் பண்ணி கொடுத்தோம். ஸோ அது நல்லா ரன் ஆகிட்டு இருக்கு. மோர் தென் அவங்க அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது அவங்கக்கிட்ட. ஸோ அதனால் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டுருக்காங்க சார். ஸோ இப்போ அந்த ஃப்ரான்ச்சைசி கான்செப்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பூமில் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ நானே ஒரு பிராண்ட் ஆரம்பிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஒரே மாதிரி லைக் இந்த கான்செப்டில் ஒரு டீ கான்செப்டே எடுத்துக்கிங்களேன். ஸோ டீ கான்செப்டில் எனக்கு ஒரு 10 ட்ரக் வேணாலும் இது ஃப்ரான்ச்சைசி மாடலாகவும் நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்றோம். அவங்களுக்கு ஒரு பிராண்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட் அதில் சைன் பண்ணிடுறோம். அவங்களுக்கு லீகலாக வந்து நம்ம அந்த அவங்களுக்குன்னு ஒரு ட்ரக் பண்ணுறோன்னா அது அவங்களுக்கே அதை வந்து வேறு யாருக்கும் நம்ம பண்ணி கொடுக்குறதில்ல. ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஒரு டைப்பில் கூட நாங்கள் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் ட்ரக்கில் பிஸ்னஸ் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு நிறையா இப்போ அவேர்னஸ் வந்துருச்சு. ஸோ இப்போது இது தவிர்த்து வேறு என்னென்ன கான்செப்ட், அதாவது ஃபுட் அண்ட் பிவரேஜஸ் தவிர்த்து வேறு என்னென்ன கான்செப்ட் இதில் பண்ணலாம் சார்? இப்போ இந்த ஃபுட் அண்ட் பிவரேஜ் தவிர்த்து நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி தான் இந்த மீட்டு ப்ளஸ் வந்து கிராசரி இதுக்கு எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அந்த ப்ராசஸில் இருக்குது. கிராசரி வந்து நல்ல மூவ்மெண்ட் இருக்குது. ஏன்னா ஆஃப்டர் லாக்டவுனுக்கு அப்புறம் கிராசரி பண்ணுறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் மக்கள்கிட்ட இருக்குது. அப்புறம் வந்து ப்ளே ஸ்டேஷன் அந்த மாதிரி ஒரு 2-3 ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா ஸ்வீட்ஸு, பேக்கரி ஐட்டம்ஸு, இந்த டீ கூடயே வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி ஷோகேஸ் மாதிரி எல்லாம் பண்ணி அது ஃப்ரூட்ஸு, ஆர்கானிக் ஃப்ரூட்ஸுக்கு பண்ணுறோம். இந்த மாதிரியான சலூனு அண்ட் பியூட்டி பார்லரு இது எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணுறோம். இது வரைக்கும் ட்ரக்ஸை மட்டும் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் தான் ட்ரக்ஸையும் தாண்டி எப்படி பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருந்தோம். ஸோ உண்மையாலுமே நல்ல ஒரு ஸ்டோரி தான் இருந்தது. அண்ட் ஒன் ஃபைனல் கொஸ்டின், இப்போ இந்த மாதிரி ஃபுட் ட்ரக்ஸுக்கு வந்து பேங்க் லோன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்களா? பண்ணுறாங்க சார். நீங்கள் அந்த கருவாச்சி உணவகம்னு ஒரு திருப்பூரில் பார்த்தீங்களா, அவங்க பேங்க் லோன் எம்எஸ்எம்இ தான் ட்ரை பண்ணாங்க. நாங்கள் அதுக்கான கொட்டேஷன்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்தோம். எம்எஸ்எம்இக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. எம்எஸ்எம்இ இந்த விஷயத்துக்கு
நியூ ட்ரக் எடுத்துகிட்டு கூட பண்ணுறாங்க. செகண்ட் ஹேண்ட் ட்ரக் எடுத்தாலுமே நாங்கள் அதுக்கு ஒரு லெட்ரு கொடுக்குறோம். அந்த லெட்டரை வச்சு அவங்க செகண்ட் ஹேண்ட் ட்ரக்கு கூட அதை வந்து அவைலபிள் பண்ணுறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ ஒரு இன்ஸ்பிரேஷனல் வீடியோவாகவும் இருந்திருக்கும், ஆஸ் வெல் அஸ் இப்போ கரண்ட்டில் மார்க்கெட்டில் என்ன மாதிரி ட்ரெண்ட் இருக்கக்கூடிய ஃபுட் ட்ரக்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய யங்ஸ்டர்ஸ் பிஸ்னஸ் பண்ணணும், ஃபுட் ட்ரக்ஸ் வந்து எடுத்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஏற்கனவே பண்ணிட்டு இருந்த மாதிரி இந்த தடவையும் இதுக்கப்புறமும் கண்டிப்பாக நல்லா பண்ணி கொடுங்க. ஸோ தேங்க்யூ சார். தேங்க்யூ சார். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி ஃபுட் ட்ரக்ஸ் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருந்தோம். ஸோ பேசிக்கலாக அக்னி ஃபுட் ட்ரக்ஸுக்கு எனக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் ஒரு நல்ல ஒரு லைக் என்ன சொல்கிறது, நீங்கள் உண்மையாலுமே ஹார்ட் ஒர்க் போடுறீங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவங்களோட இன்புட்ஸை நிறையா வந்து போட்டு ஸ்பெஷலாக பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு நபர். ஃப்ரான்சிஸ் சாரை பற்றி நிறைய பேர் அவங்களோட ப்ரீவியஸான நம்ம பார்த்துருந்ததுலேயும் அவங்களும் அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக ஃபுட் ரிலேட்டடான பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களோட காண்டாக்ட் நம்பர், அட்ரஸ், மற்ற டீடைல்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பிஸ்னஸ் அக்னேஷ். நன்றி, வணக்கம்.